Hello friends, welcome to Chettinadachi Samayal. இன்னைக்கு நாம் பார்க்க போறது சிம்பிளான ஒரு கேக் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. எப்படி செய்து வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நாம மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நான் வந்து 1/2 கப் தயிர் எடுத்துக்கிறேன். எந்த கப் எடுக்கிறோமோ அதே கப்பில் தாங்க எல்லாமே எடுக்கணும். நான் இந்த கப்பில் தான் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் இருக்குமோ அந்த மெஷர்மெண்ட்டை தான் எல்லாமே எடுக்கணும். நான் 1/2 கப்பு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். இங்கே நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்தா கேக்கு அவ்வளோவா வாசம் அடிக்கும், கேக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் நம்ம சீக்கிரமாகவே மிக்ஸ் ஆகாது, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 1 கப்பு பொடி பண்ண சீனி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் தாங்க எடுக்கணும். இதையே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் கட்டி இல்லாமல். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. 1/2 கப்பு மைதா சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்க பாருங்க எவ்வளோ க்ரீமியா இருக்கு. இப்போ நம்ம 3/4 கப்பு காய்ச்சாத பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, ஃபுல்லாத்தையும் சேர்த்துறாதீங்க. இதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா தான் நமக்கு கேக் வந்து ஃப்ளஃபியாக அழகாக இருக்கும். பால் வந்து 3 டிவிஷனாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா நமக்கு கேக்கு சூப்பராக வரும். எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. இந்த கேக்குக்கு நம்ம பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ சேர்க்கல, அது பதிலாக நம்ம ஈனோ தான் சேர்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு கேக் டின் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ஆயில் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணோம்னா கேக் வந்து ஒட்டாமல் வரும், அதான் நம்ம ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணுறோம். பட்டர் பேப்பர் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லைன்னா நீங்கள் வந்து மைதாவை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணதை ஊற்றிக்கலாம். லைட்டாக டேப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம கேக்கு நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து தூள் உப்பு எல்லாத்தையும் கொட்டிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. மூடி போட்டு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணுங்கள். நம்ம அதில் விசில்லாம் எதுவும் வைக்கக்கூடாது. விசில் கேஸ் கட்டு எதுவும் வைக்கக்கூடாது. பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணால் போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ப்ரிப்பேர் பண்ணதை உள்ளே வச்சுக்கலாம். நம்ம அந்த பாத்திரத்தை உள்ளே வச்சாச்சு. நடுவில் ஓரங்கள்லாம் டச் பண்ணாமல் வச்சுக்கோங்க. டச் பண்ணிச்சுன்னா கறியிரும், அப்புறம் கேக் நல்லா இருக்காது. கொஞ்சம் சென்டரில் பார்த்து வச்சுக்கோங்க. ஸ்டாண்ட் எங்கே இருக்கோ அந்த சென்டரை பார்த்து வச்சுக்கோங்க. இது நம்ம வந்து கேஸ் கட் போடாமல் விசில் வைக்காமல் நம்ம மூடி வச்சுக்கலாம். இது 45 நிமிஷம் ஆகும். குக்கரில் செய்யறதுனால கொஞ்சம் லேட்டாக ஆகும். 40 நிமிஷம் வேகணும் இந்த கேக்கு.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா கேக்கு கருகிரும். ஸோ அப்போ நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் கேக்கை. நம்ம கேக்கு வெந்துருச்சான்னு தொடர்ந்து பார்ப்போம். பாருங்க எவ்வளோ நல்லா உப்பிட்டு நிற்கிது. இது நான் டெக்கரேட் பண்ணி நான் கொஞ்சோண்டு நட்ஸ் தூவிக்கிறேன். நம்ம டெக்கரேட் பண்ணியாச்சு. உங்கள்கிட்ட டுட்டி ஃப்ரூட்டி இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணலாம். என்கிட்ட டுட்டி ஃப்ரூட்டி இல்லை, ஸோ அதனால் நட்ஸை வச்சு நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இன்னும் 5 மினிட்ஸ் ஆகணும் பேக்காக. 45 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள் கேக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. முன்னாடி எவ்வளோ உப்பிட்டு நிற்கிது. இது வெந்துச்சான்னு சொல்லி டூத் பிக்கில் எல்லாம் குச்சியை வச்சு பாருங்கள். நம்ம கேக்கு சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர்லேருந்து நம்ம கேக் எடுத்தாச்சுங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டும், 2 நிமிஷம். கொஞ்சம் லைட்டாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க ஓரத்துலலாம். இப்போ பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தட்டி விடுங்க. இங்கே பாருங்க கேக்கு எவ்வளோ ஃப்ளஃபியாக அழகாக வந்திருக்கு. நான் பட்டர் பேப்பர்லாம் எடுத்துடலாம். பாருங்க பின்னாடி கருகாமல் இருக்கு, எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்கு. நம்ம முன்னாடி போட்டுக்கலாம். பாருங்க கேக் எவ்வளோ சூப்பராக அழகாக வந்திருக்கு. ஸ்பான்சியாகவும் இருக்கு, ஃப்ளஃபியாகவும் இருக்கு. நம்ம கேக்கு சூப்பராக வந்துச்சுங்க. பாருங்க எவ்வளோ ஃப்ளஃபியாக ஸ்பான்சியாக இருக்கு, சாஃப்டாக கூட இருக்கு. நம்ம குக்கரில் தான் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க கேக் எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்கு, எம்மியாக கூட இருக்கு. பாருங்க நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு தான் அந்த கேக்கை நம்ம செஞ்சோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேக்குக்கு நம்ம எதுவுமே சேர்க்கலை. பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்கலை. ஓவனில் கூட நம்ம வைக்கல. வெறும் சாதாரண குக்கரில் தான் நம்ம இந்த கேக்கு செஞ்சுருக்கோம். அதில் எவ்வளோ அழகாக ஃப்ளஃபியாக இருக்குது, ஸ்பான்ச்சியாகவும் கூட இருக்குது.